அட்ராக்டிவான கடற்கரை, கடற்கரையில் அமைந்துள்ள பாறை, பாறைக்கு மேலே அமைக்கப்பட்டுள்ள போட் வடிவிலான குருசடி. இந்த குருசடி எங்க இருக்குன்னு தெரியுமா? நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் இனயம் ஊருக்கு அருகாமையில் அமைந்துள்ள நெல்லநகர் என்னும் பகுதியில் தான் இந்த குருசடி அமைக்கப்பட்டுள்ளது. குருசடிக்கு உள்ளாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வெளிநாட்டு மாலுமிகளால் அமைக்கப்பட்ட முழுக்க முழுக்க கல்லாலான திருச்சிலுவை ஒன்று இருக்கும். அந்த திருச்சிலுவை ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். கூடவே எங்கள் ஊரின் பாதுகாவலி புனித ஹெலேன் அம்மாளின் சுரூபமுமே இருக்கும். அந்த சுரூபமும் ரொம்ப அட்ராக்டிவா தெய்வீகமயமாவே இருக்கும். போட் குருசடி அமைக்கப்பட்டுள்ள கடற்கரையுமே ஒரு நல்ல வைபாவே இருக்கும். இப்ப இந்த குருசடிய விசிட் பண்றவங்க யாரும் அங்குள்ள கடற்கரைகளில் இறங்கி விளையாட ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா கடல் அலைகள் ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்கும். பொதுவாவே ஆஃப்டர் டிசம்பர் இங்குள்ள கடல் அலைகள் ரொம்பவே காமா இருக்கும். அப்ப நீங்க இந்த கடற்கரையை விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வைப் கிடைக்கும். நீங்களும் மறக்காம இந்த குருசடியை விசிட் பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த குருசடியை விசிட் பண்ணிருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க் யூ.